ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யா சரவணன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாள் வந்து கேப் விட்டுருந்தேன். ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். ஆக்சுவலாக டே பை டே ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அண்ட் சில பேர் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன மேடம் வீடியோ வரல அப்படி இப்படின்ட்டு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக அப்படி கேட்கும்போது. ஸோ இனிமேல் வந்து கண்டினியூஸாக டெய்லி வீடியோ உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபுல் மெட்ராசி கிச்சனுக்கு வந்து புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காரு. ஸோ அவங்கள பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ டாப் டு பாட்டம் அவரோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இவங்க தான் நம்ம கிச்சனுக்கு வந்திருக்க நியூ மெம்பர், IFB கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன். ஸோ இந்த ஓவனோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 23 லிட்டர்ஸ். ஸோ 4 to 5 மெம்பர்ஸ் உள்ள ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் இதோட பட்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டச் பேசிஸில் கொடுத்துருக்காங்க. 10 seconds, 1 second, 10 minute, 1 minuteன்ற இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபுட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியர் அண்ட் கட்டாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸ்பகத்தி, கேக், சிக்கன், மில்க், பீட்ஸா சொல்லிட்டு தனித்தனியாக எல்லாமே கிளியர் அண்ட் கட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணும்போது ப்ரீ ஹீட் பண்ணும்போதும் தனித்தனி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, சைல்டு லாக் இருக்குது. ஸோ சில்ட்ரன்ஸ்க்கு வந்து இது குக் பண்ணும்போது ரொம்ப சைல்டு லாக் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ ஸ்டீம் கிளீனிங்கும் இருக்குது. அண்ட் ஸ்டாப், ரீசெட், பவர் சேவ், ஸ்டார்ட், எக்ஸ்ப்ரெஸ் குக். ஸோ இது ஆப்ஷன் எல்லாமே டச் பேஸஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு குக் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பவர் சேவ் பார்த்தீங்கன்னா இந்த ஓவன் ஆனில் இருக்கும்போது 40% ஆஃப் த பவர் வந்து உங்களுக்கு சேவ் ஆகுது. இந்த LED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து லேட்டர் இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இது ஹேண்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்பவே டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. இதோட பேஸ் பார்த்திங்கன்னா கிளாஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மேலே தான் நம்ம எந்த பேனாக இருந்தாலும் வச்சு நம்ம குக் பண்ணுவோம். ஸோ பேஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அண்ட் இதோட சைடு பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஸ்டீல் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இது குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. அண்ட் இதோட டோர் எல்லாமே வந்து நல்லா காம்பேக்டாக நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். ஸோ ரெட் வித் பிளாக் காம்பினேஷனில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம கிச்சனில் இருக்கும்போது ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இப்போது இந்த IFB ஓவனுக்கு வந்து ஸ்டார்டர் கிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பட்ஜெட்டில் தான் அடங்கும். ஸோ இந்த ஸ்டார்டர் கிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சப்பாத்தி மேக்கர் கொடுத்துருக்காங்க, ரொட்டி மேக்கர். ஸோ இதை வந்து நீங்கள் அந்த கிளாஸ் பேஸில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி வச்சு 30 செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு சப்பாத்தி ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுல் மாதிரி கொடுத்துருக்காங்க, ரைஸ் பவுல் மாதிரி இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் ரீஹீட் பண்ணிக்கலாம், டீஃப்ராஸ்ட் பண்ணிக்கலாம், குக் பண்ணிக்கலாம், இது வேணால் பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்பவே வால்யூம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ தாராளமாக 3 to 4 மெம்பர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். இதுக்கு லிட்டும் கொடுத்துருக்காங்க. சில ஓவனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிட்டு வராது, பட் இதில் வருது. ஸோ ரொம்பவே பெருசாகவும் இருக்குது பார்க்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இட்லி மேக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 பிளேட்ஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக 8 இட்லிஸ் கிட்ட நீங்கள் குக் பண்ணலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு, ஹோல்ஸ் வச்சு நல்லாயிருக்கு. ஸோ அர்ஜென்ட் பேசிஸில் நம்ம இட்லி பண்ணணுன்னா இந்த மாதிரி 2 மெம்பர்ஸ் இல்லை 3 மெம்பர்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி தாராளமாக இட்லி பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து வாட்டர் லெவல் வந்து அங்கேயே கொடுத்துருக்காங்க, லைட்டாக ஒரு இது லைன் மாதிரி இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பிளேட்ஸ் வச்சு நீங்கள் மேக்ஸிமம் 5 minutes தான் எடுக்கும் இட்லி குக் பண்ண. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இட்லி மேக் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் ஆக்சுவலாக குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு ஸ்டார்டர் கிட்டில். ஸோ அடுத்ததாக வந்து ஓவன் சேஃபில் ஸ்பெட்டலாக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப குழியாக நல்லாயிருக்கு, எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் எல்லாமே ஓவன் சேஃப் தான். ஸோ தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம இப்போ ஸ்டார்டர் கிட்டில் வந்து அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா
கிரில்லிங் அண்ட் பீட்சா பேனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் கிரில் பண்ணிக்கலாம் அண்ட் பேக்கிங் பண்ணும்போது நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் அந்த பேஸில் வச்சுட்டு நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட கேக் பேன் எடுத்து அது மேலே வச்சு நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சிக்கன் டிக்கா கிரில் அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பீட்சா பேன். ஸோ இதில் வந்து நீங்கள் பீட்சா மேக் பண்ணிக்கலாம். கீழே இந்த மாதிரி 3 பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பேலன்ஸ்டாக நல்லாயிருக்கு. குவாலிட்டி வைஸும் ரொம்ப ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ பீட்சாலேருந்து குக்கீஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் இதில் தாராளமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஐஎஃப்பிக்கு உங்களுக்கு யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இதை ஆர்டர் பண்ணி வரும்போது உங்களுக்கு வந்து ரெடி டு யூஸ் தான். நீங்கள் தாராளமாக இந்த மேனுவல் பார்த்தே யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு யூசர் மேனுவல் கூடவே கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் 1 இயர் வாரண்ட்டி உங்களுக்கு கிடைக்குது. ஸோ எல்லாமே கிளியராக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எப்படி யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு சில டிஷ்ஷஸோட ரெசிபி கூட கொடுத்துருக்காங்க. அதோட இன்க்ரீடியன்ஸ்லேருந்து மெத்தட் ஆஃப் யூஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்தே நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஸோ இந்த மேனுவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த யூசர் மேனுவல் கூடவே இன்னொரு புக்கும் கொடுத்துருக்காங்க, ஐஎஃப்பி ரீஜனல் குக் புக் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹோல் இந்தியாவோட டிஷ்ஷஸ் கொடுத்துருக்காங்க. நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லா டிஷ்ஷஸுமே உங்களுக்கு ரெசிபியோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்க்ரீடியன்ஸ்லேருந்து மெத்தட் ஆஃப் யூஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக இந்த டிஷ்ஷஸ்லாம் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிடுவோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக வீட்லேயே ட்ரை பண்ணுற மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 90 to 100 டிஷ்ஷஸோட ரெசிபி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்லேயும் இருக்குது, ஹிந்திலையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ எல்லாமே கலந்துருக்கு. ஸோ இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இவ்வளோ தாங்க கேக் பேன், கிரில், பீட்சா பேன், ஓவன் அண்டு எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்டர் கிட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பக்காவாக இருக்குது அண்ட் இதோட குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ ஒரு பர்ஃபெக்ட் கிச்சனுக்கு ஒரு பர்ஃபெக்ட் மைக்ரோவேவ்னால் நீங்கள் தாராளமாக ஐஎஃப்பியை ரெஃபர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் இந்த பேஸில் வச்சு குக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பீட்சா மேக் பண்ணும்போதோ குக்கீஸ் மேக் பண்ணும்போதோ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இதோட யூசேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்னும் வந்து நான் ஆன் பண்ணி பார்க்கல. ஸோ உங்களுக்கு ஒரு டிஷ்ஷஸ் வந்து நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து கிரில்லிங், பேக்கிங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2 இருக்குது இதே மாதிரி. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஐஎஃப்பி கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. பட் நான் இன்னும் செக் பண்ணி பார்க்கல. உங்களுக்கு நான் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஃபுல் ரிவ்யூ வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ 23 லிட்டர்ஸ் ஐஎஃப்பி கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவனோட ரிவ்யூ வந்து இன்றைக்கி பார்த்தோம். ஸோ இப்போலாம் வந்து எல்லா கிச்சன்லேயும் வந்து ஓவன் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எஃபோர்ட்லெஸ்ஸாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிஷ்ஷஸ் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக யூ கேன் கோ ஃபார் இட். ஐஎஃப்பி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் யூசேஜ் அண்ட் ஏதாவது ஒரு டிஷ் வந்து நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுக்குறேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 71 டிஷ்ஷஸ் வந்து ஆட்டோ குக் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்கனில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஸ்பகத்தி, பீட்சா சொல்லிட்டு 71 டிஷ்ஷஸ் கிட்ட ஆட்டோ குக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ ஈஸியாக வந்து யார் வேணாலும் குக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஐஎஃப்பி மைக்ரோவேவ் ஓவனோட ரிவ்யூ வந்து எல்லாமே ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்த்தோம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து ஏதாச்சும் டவுட், கிளாரிஃபிகேஷன்ஸ் இல்லை நீங்கள் புதுசாக ஓவன் வாங்கும்போது உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுட் மெட்ராஸியை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.